நம்ம 1 வீக் முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நம்மளோட ஆரஞ்சு கேட் பார்த்தீங்கன்னா வந்து தொலைஞ்சு போச்சுன்னு. ஸோ, அப்ப பார்த்தீங்கன்னா வந்து வீட்டுக்கு வந்துருச்சு ஒரு 2 நாள் கழிச்சு. ஸோ 2 நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்தோனே பார்த்தீங்கன்னா, 2 பூனையும் பார்த்தீங்கன்னா சரியான சண்டை போட்டுச்சு. நான் ஏன் சண்டை போடுறேன்னு நெறைய வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஸோ நெறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க. ஸோ வந்து சும்மா போறது, இல்ல சண்டைக்கு போடுது என்னென்னமோ கமெண்ட் பண்ணீங்க. ஸோ அது ஓகே பரவால்ல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா திரும்பி சேர்ந்துருச்சு. ஸோ ஏன் வந்து கோவப்பட்டுருக்கும்னு நான் நெனச்சேன்னு பார்த்தீங்கன்னா வந்து, அது விட்டுட்டு ஏன்டா போனான்ற மாரி வந்து கேட்டுருக்கும் போல அந்த பிளாக் கேட்டு. ஸோ அதான் ரீசனு. நெறைய பேர் என்னென்னமோ சொன்னீங்க. ஸோ இதெல்லாம் ரீசனே கிடையாது. ஸோ இதுதான் ரீசன். ஸோ திரும்பி கேட் சேர்ந்துருச்சு. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இந்த வீடியோ வந்து சும்மா அப்டேட் பண்ணலாம். 2ம் சேர்ந்துருச்சுன்ற மாரி அப்டேட் பண்ணலாம்னு தான் அப்டேட் பண்ணேன். ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. ஸோ நம்ம வந்து இன்னும் நெறைய ஐடியாஸ் வச்சிருக்கோம். ஸோ அடுத்தடுத்து நம்ம வந்து போட்டே இருப்போம். ஸோ இந்த மாரி வீடியோ இல்லாம பார்த்தீங்கன்னா வந்து, நம்ம ஸ்ட்ரீட் டாக்ஸ் அண்ட் கேட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஹெல்ப் பண்ற மாரிலாம் வீடியோ வந்து பண்ணுவோன்னு இருக்கேன். ஸோ நீங்க ஒரு கமெண்ட் போட்டீங்கன்னா, உங்க பேர்ல வந்து ஒரு டக் இல்ல கேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுவோம். ஸோ இனிமே இந்த ஐடியா பண்ணலாம்னு இருக்கேன். ஸோ தேங்க் யூ டு ஆல் மை டியர் ஃபிரெண்ட்ஸ்.